ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இப்போ இந்த கிளைமேட்டுக்கு நிறைய வைரல் ஃபீவரும் சளி தொண்டை வலி எல்லாம் வருது இல்லையா? இதுக்கு நம்ம ஒரு கஷாயம் குடிங்க. இது கண்டிப்பாக குடிங்க. ஏன்னா இப்போ இந்த குளிருக்கு வைரல் ஃபீவர் பரவி வருது. இதை கண்டிப்பாக எல்லோரும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது குடிக்கலாம். இதுக்கு வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க. வெத்தலை ஒன்று நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. நுரையில் உள்ள சளி எல்லாத்தையும் இது கிளியர் பண்ணும். மருத்துவ குணம் மிகுந்த இலை இது. இதை கண்டிப்பாக கஷாயத்தில் சேர்த்துக்கோங்க. நட்டு வச்சுக்கோ. சின்ன ஸ்டெம்மு வச்சு நீங்கள் நட்டு வச்சா கூட அழகாக இது வளர்ந்து வரும். தொட்டியில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லது, சளிக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் கேட்கும், சின்ன குழந்தைகளுக்கும் இந்த சாரை கொடுக்கலாம். துளசி எடுத்துக்கோங்க. துளசி நமக்கு ரொம்ப நல்லது. துளசியும் சளியை நல்லா போக்கும். கெட்ட கொழுப்பு, நீர், அப்புறம் நமக்கு சளி எல்லாத்தையுமே இந்த துளசி நமக்கு கிளியர் பண்ணும். மிளகு ஒரு 10-15 மிளகு எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சுக்கு மிஞ்சின மருந்தே இல்லை. சுக்கை நம்ம நல்லா இடித்து இந்த கஷாயத்தில் போட்டோன்னா அது நல்ல சளி இறங்கும். காய்ச்சலும் நமக்கு குணமாகும். சுக்கை அடிக்கடி நம்ம ஒரு வாரத்துக்கு ஒருக்க சுக்கு கஷாயம் குடிங்க. மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். திப்பிலி 2 எடுத்துக்கோங்க. திப்பிலி நம்ம வீட்டில் நல்லா வளரக்கூடிய செடி தான். இதில் இலை இருந்தாலும் இலை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இலை இருக்குது, ஆனால் திப்பிலி நம்ம செடியில் காய்ச்சதுனால திப்பிலி எடுத்திருக்கேன். திப்பிலி 2 போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுக்கையும், ஜீரகம், மிளகு, மல்லி இது எல்லாத்தையுமே திப்பிலி இது எல்லாத்தையுமே நம்ம இடிச்சிடலாம். இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம கிள்ளி போட்டு நம்ம கொதிக்க வச்சு கஷாயம் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு காய்ச்சல் வராது. ஃபஸ்ட்டு நமக்கு வர்றது இன்ஃபெக்ஷன் தொண்டை வலி தான் வருது. அது எல்லாத்தையுமே இது கிளியர் பண்ணும். நுரையீரலில் சளி ஃபார்ம் ஆகி இருந்தானே நமக்கு காய்ச்சல், தலைவலி எல்லாமே வரும். இதில் கற்பூரவள்ளி இலை ரொம்ப கிளியர் பண்ணும். இப்போ நம்ம இதில் மிளகு எடுத்தோம் இல்லையா, மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் எடுத்தோம்ல, ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 திப்பிலி. இதையும் ஃபஸ்ட்டு நம்ம இதை இடிச்சிடலாம். மிக்சியில் அடிக்கிறதோட இப்படி 1-2 தட்டி போடுங்க. திப்பிலியை நம்ம தட்டி போடணும்னு அவசியம் இல்லை. திப்பிலி அப்படியே போடலாம். இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இதை ஒரு தண்ணி இதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் அடுத்து சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பிடிச்சி போட்டால் தான் அதோட எஃபெக்ட், அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும் நமக்கு. அப்படி போடாதீங்க, கொஞ்சம் பிடிச்சி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டாலே போதும். இது கூட ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்தால, மல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பிடிச்சா போதும். இதை இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 4 பேர் இருந்தீங்கன்னா 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 டம்ளர் நல்லா வற்றி வரும் இல்லையா, 1 டம்ளர் கண்டிப்பாக குடிங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நமக்கு கொதிக்குது இல்லையா, இந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. துளசியும் ஆட் பண்ணிக்கலாம். வெத்தலையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். சுக்கு மல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், மிளகு, திப்பிலி இது 3ஐயும் நம்ம இடித்தோம் இல்லையா, இதையுமே ஆட் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி இலை ரொம்ப நல்லது நமக்கு. நுரையீரலில் நமக்கு சளி ஃபார்ம் ஆகியிருந்தால் அப்படியே வெளியே கொண்டு வந்துடும். அதே மாதிரி துளசியும் ரொம்ப நல்லது. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கிருமி நாசி. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதிக்க நல்லா ஒரு 10 நிமிஷம் அது எசன்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாம். இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது குடித்தோன்னா உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் எதுவுமே வராது. இப்போ உள்ள சீசனுக்கு வைரல் ஃபீவர்லாம் நமக்கு பரவிட்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. மிதமான சூட்டில் இதை குடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.